இனிமை தமிழால் இணையும் இதயங்களுக்கு என் இனிய நல்வணக்கம். கடல் கடந்தாலும் கலைகளாலும் கவிதைகளாலும் இலக்கியத்தாலும் தாய்மொழியை தாங்கி பிடிக்கும் சிங்கப்பூர் வாழ்வியல் இலக்கிய பொழில் அமைப்பின் பொழில் பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வாழ்த்தும் வணக்கமும். இன்று நமது பொழில் பண்பலையின் வரலாற்றில் வரும் பொன்னான நாள். தமிழோடு வாழ்ந்து தமிழோடு வளர்ந்து வரும் நமது அமைப்பின் பண்பலையில் முதலாக தடம் பதிக்கிறது ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சி. பாடல் உமது பண் எமது. பாடல் என்பது வார்த்தைகளை கோர்த்து அதற்கு உயிரினை ராகமாக தாளமாக மெட்டாக மாற்றித் தருவதுதான் பண். உங்களது வரிகளுக்கு எங்களது இசையால் வடிவம் கொடுக்கும் ஒரு உன்னதமான கலைப்பாலம்தான் இந்த நிகழ்ச்சி. உங்களது பேராதரவோடு தொடங்கும் இந்த முதல் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வரிகள் உங்களுடையது, அதை இசை வடிவில் மாற்றி உங்கள் செவிகளுக்கு கொண்டு சேர்க்கும் பொறுப்பு நம் பொழில் பண்பலையினுடையது. வாருங்கள், பாட்டோடு விளையாடுவோம், பண்ணோடு இணைவோம். பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியை கேட்டு உங்கள் ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிங்கப்பூரில் இருந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் வாழ்வியல் இலக்கிய பொழில் அமைப்பின் தோற்றுவிப்பாளரும் தலைவரும் பொழில் பண்பலையின் நிர்வாக இயக்குநருமாகிய பாவலர் எல். கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களின் சிறப்பு பாடல் ஒளிபரப்பாகவிருக்கிறது. தமிழ் இலக்கிய சந்த நயத்தோடு இருப்பதால் தூய கர்நாடக இசையின் உன்னதமான ராக மாளிகை வடிவத்தில் இசையமைத்துள்ளோம். இயற்கையின் அழகையும் கோடையின் கொண்டாட்டத்தையும் கர்நாடக இசையின் நேர்த்தியோடு இணைத்து வழங்கும் இந்த காவிய பாடல் இதோ உங்கள் செவிகளுக்காக. கேட்டு மகிழுங்கள். கோடை கொண்டாட்டம் குன்றில் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் காற்றில் கவி பாடும் கவியின் எந்நாளும் போற்றி மகிழ்ந்தாட புவி வாழும் நாள் வரை கோடை கொண்டாட்டம் குன்றில் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் சுட்டி எரித்தாலும் சுடர்மிக்க எல்லோனே விட்டு சென்றாலும் விலகாதே உன் பாதை கிட்ட வரும்போது கிடைமட்டமாகாதே சொட்டும் நீரருந்த சுனை தேடி செல்வோமே. கோடை கொண்டாட்டம் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் வித்து விதையாகி விரட்டும் பதர் நீக்கி சொத்து பதநீரும் சொக்கும் பனனுங்கே கோடை கொண்டாட
கோடை காலத்தின் வெம்மையை குளிர்விக்க இயற்கையே நமக்கு தந்த கொடைதான் பதநீரும் பனநுங்கும். அதே சமயம் அக்காலத்திற்கே உரிய திருவிழாக்கள், கும்மி ஆட்டம் போன்ற வாழ்வியல் கொண்டாட்டங்களையும் மிக அழகாக எதுகை மோனை நயத்தோடு பாவலர் ஐயா செதுக்கியுள்ளார். பாடல் வரிகளின் இலக்கிய நயமும் பாரம்பரிய இசைக்கருவிகளின் நாதமும் இணைந்து ஒரு கச்சேரி அரங்குக்குள் நம்மை அமர வைத்த பெருமிதத்தை கொடுத்திருக்கிறது. உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கான வணக்கம். அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் வாழ்வியல் இலக்கிய பொழில் பெருமையுடன் வழங்கும் பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சி. நான் ஆர்ஜே கீதா அருண், சென்னையிலிருந்து. சுட்டிருக்கும் இந்த கோடையிலும் நம் நெஞ்சங்களை குளிர்விப்பதற்காக கோடை விடுமுறை என்ற தலைப்பில் நமது கவிஞர்கள் வாரி வழங்கிய கவிதை வரிகளை பற்றி கடந்த 2 பகுதிகளாக ரசித்தோம். நேயர்களாகிய உங்களின் பேராதரவோடு இதோ இன்றும் வெற்றிகரமாக நமது 3வது பகுதியில் அடியெடுத்து வைக்கிறோம். வரிகளின் ஆழம் குறையாமல் அதே சமயம் துள்ளலான இசையை கூட்டி ஒரு முழுமையான இசைப்பேழையாக மாற்றிக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்றும் நம் கவிஞர்களின் கற்பனை திறனில் உதித்த அற்புதமான பாடல்கள் துள்ளும் இசையோடு உங்கள் செவிகளுக்கு விருந்தளிக்க காத்திருக்கிறது. மனதை மயக்கும் இந்த இசைப்பொழிலில் நனைய நீங்களும் தயார்தானே? பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் கோயம்புத்தூரை சேர்ந்த இளங்கவி YK சக்திவேல் அவர்கள் கோடை விடுமுறை நாட்களின் இனிமையான நினைவுகளை அசை போடும் மிக அழகியதொரு பாடலை தந்துள்ளார். லீவு விட்ட உடனே மொபைல் போனை ஓரம் வச்சுட்டு கம்ப்யூட்டரை மூடி வச்சுட்டு தெருவில் வந்து ஓடி ஆடி விளையாடணும்னு இன்றைய தலைமுறை குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கிற அறிவுரை மிகவும் நன்று. அது மட்டுமா, மண்பானை தண்ணீரும் வெட்டுன இளைநீரும் பனங்காட்டு நுங்கும்னு கோடை காலத்தில் நம்ம ஊர் பாரம்பரிய உணவுகளையும் மொட்டை மாடி நிலவொளியில் கதை கேட்கும் சுகத்தையும் அழகாக தன் வரிகளில் எழுதியுள்ளார். மேற்கத்திய தாளக்கட்டுகளும் மண்வாசனையும் கைகோர்த்து கேட்போரின் மனதை மகிழ வைக்கும் இசை படைப்பு. கேட்டு மகிழுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். காலம் வந்தாச்சு, புத்தகத்தை தூக்கி போட்டாச்சு, நண்பர்கள் கூட்டம் கூட்டியாச்சு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாச்சு, ஊரு போக பொட்டி ரெடி, பாட்டி வீடு கூப்பிடுது, பட்டம் விட்டு வானத்திலே பறந்து போக தோணுது. கோடை காலம் வந்தாச்சு, புத்தகத்தை தூக்கி போட்டாச்சு, நண்பர்கள் கூட்டம் கூட்டியாச்சு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாச்சு. மொபைல் போன யோரம் வை, கம்ப்யூட்டரை மூடி வை, தெருவில் வந்து ஓடி ஆடு, தினமும் புது பாட்டு பாடு. வேர்வையில் தான் குளிப்போமே, வெயிலை பார்த்து சிரிப்போமே, புத்தகம் இல்லா நாட்களிலே புது உலகம் காண்போமே. கோடை காலம் வந்தாச்சு, புத்தகத்தை தூக்கி போட்டாச்சு, நண்பர்கள் கூட்டம் கூட்டியாச்சு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாச்சு. மண்பானை தண்ணீரும் குளிர்ச்சியை கொடுக்குதடி, வெட்டின இளநீரும் வெயிலுக்கு சொர்க்கமடி, பனங்காட்டு நொங்கு தந்து பாட்டி மடி சேர்ப்போண்டி, குச்சி ஐசு வண்டி வந்தா கூட்டமாக நிற்போமடி. கோடை காலம் வந்தாச்சு, புத்தகத்தை தூக்கி போட்டாச்சு, நண்பர்கள் கூட்டம் கூட்டியாச்சு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாச்சு.
ஆஹா! கேட்கும் போதே கோடை விடுமுறையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நம் செவிகளுக்குள் கொண்டு சேர்க்கும் ஒரு அட்டகாசமான மற்றும் துள்ளலான பாடல் இது. பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் ஊத்தங்கரையை சேர்ந்த பாடலாசிரியர் செங்குட்டுவன் அவர்கள் எழுதிய குழந்தைகள் குதூகலிக்கும் கோடை விடுமுறை என்ற அற்புதம் மிகுந்த பாடல் வரிகளில் வெறும் விடுமுறை என்றில்லாமல் வண்ணக் கனவுகள் வகையாய் கண்டிட, எண்ணச் சிறகுகள் ஏற்றம் பெற்றிட என்று குழந்தைகளின் எதிர்கால கனவுகளுக்கு சிறகுமொழிக்கும் உன்னதமான காலமாய் இதை வர்ணித்த விதம் மிகவும் சுவை. அமிழ்தினும் இனிய தூய தமிழ் சொற்களுடன் தேனிசை மண்வாசனையும் கோர்த்து கேட்போரின் மனதை ஈர்க்கும் இசைப்படைப்பை உருவாக்கியுள்ளோம். கேட்டு மகிழுங்கள். குழந்தைகள் குதூகலிக்கும் கோடை விடுமுறை, மழலைகளின் உள்ளத்தை மகிழ்விக்கும் விடுமுறை, வண்ணக் கனவுகள் வகையாய் கண்டிட, எண்ணச் சிறகுகள் ஏற்றம் பெற்றிட. குழந்தைகள் குதூகலிக்கும் கோடை விடுமுறை, மழலைகளின் உள்ளத்தை மகிழ்விக்கும் விடுமுறை. கல்வியை பாங்காய் கற்று எள்ளி நகையாடும் எட்டப்பர் யாவரையும் கிள்ளி எறிந்தே கீழே தள்ளி துள்ளி விளையாடும் துவளா குழந்தைகள். குழந்தைகள் குதூகலிக்கும் கோடை விடுமுறை, மழலைகளின் உள்ளத்தை மகிழ்விக்கும் விடுமுறை. வளமை மிகவே வளர்த்து கொண்டவர்கள் ஆட்டம் பாட்டத்தை ஆர்ப்பாட்டமாகவே நாட்டம் கொண்டு நடித்து வருபவர்கள். குழந்தைகள் குதூகலிக்கும் கோடை விடுமுறை, மழலைகளின் உள்ளத்தை மகிழ்விக்கும் விடுமுறை. எல்லையில்லா மகிழ்வை எப்போதும் அடைந்திடவே உள்ளை கருகின்ற தொலைத்தை விட்டவர்கள், கள்ளமில்லா கபடுக்கரில்லா உள்ளமது கொண்டே உயர்ந்து நிற்பவர்கள். குழந்தைகள் குதூகலிக்கும் கோடை விடுமுறை, மழலைகளின் உள்ளத்தை மகிழ்விக்கும் விடுமுறை. துவடா குழந்தைகள்
பாடலாசிரியரின் சமூக பார்வை அசாத்தியமானது. பள்ளி கல்வியை பாங்காய் கற்று எள்ளி நகையாடும் எட்டப்பர் யாவரையும் கிள்ளி எறிந்தே கீழே தள்ளி என்ற கல்வி வழியிலும் வாழ்வியல் வழியிலும் தடைகளை தகர்த்து துள்ளி விளையாடும் மழலைகளின் தீரத்தை எதுகை மோனை நயத்தோடு தன் கவிதை சட்டகத்திற்குள் செதுக்கியுள்ளார். அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் திருச்சியை சேர்ந்த பாடலாசிரியர் கலையரசி அவர்கள் வண்ணத் தூரிகை வானம் கொஞ்சம் மாளிகை அழகே அழகே அடடே என்ற வரிகள் தொடங்கும் பாடலில் கோடை விடுமுறையில் கிடைக்கும் மகிழ்ச்சி பற்றியும் விடுமுறை முடிந்ததும் தோன்றும் ஏக்கத்தையும் அழகுபட வரிகளில் வரைந்து உள்ளார். ஆடி ஆடி ஓடி ஓடி பள்ளி மறந்து பாடம் மறந்து சிறகடித்து ஓடினோம் என்று குழந்தைகள் தங்களின் பள்ளி பருவத்து சுமையை தாண்டி சிறகடித்து பறக்கும் குழந்தைகளை பற்றிய வரிகள் நிகழ்ச்சி. அசாத்தியமான தாளக்கட்டுகளோடு மனதை மயக்கும் இசையை சேர்த்து இந்த அற்புதமான பாடலை உருவாக்கியுள்ளோம். கேட்டு மகிழுங்கள், மகிழ்ச்சியை பகிருங்கள். வண்ணத்தூரிகை வானம் கொஞ்சம் மாளிகை அழகே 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 மாளிகை அழகே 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 சுத்தி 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 ஓடினோம் சொந்தம் சொல்லி பாடினோம் பாடி பாடி வண்ணத்தூரிகை வானம் கொஞ்சம் மாளிகை அழகே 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 மாளிகை அழகே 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 ஓடி ஓடி ஆடினோம் ஓடி ஆடி ஆடினோம் பள்ளி மரம்ப பால மறந்து சிறகடித்து ஓடினோம் சிறகடித்து ஓடினோம் வண்ணத்தூரிகை வானம் கொஞ்சம் மாளிகை அழகே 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 மாளிகை அழகே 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 லீவு முடிந்த போச்சு வந்த இன்பம் குறைஞ்சு போச்சு கோடை காற்றில் கோட்டை கட்டி வாழ்ந்து நின்ற வாழ்க்கையெல்லாம் கனா கண்ட வேளையிலே காணாமல் போயிடுச்சு கனா கண்ட நாளோடு காலமும் முடிஞ்சு போச்சு வண்ணக்கூரிகை வானம் கொஞ்சம் மாளிகை அழகே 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 மாளிகை அழகே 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 அட்டகாசமான பாடல். இந்த பாடலை கேட்கும்போது ஒரு இனிய வசந்த காலத்தில் மலரும் மலர்களின் மனம் போல் மணக்கிறது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் சென்னையை பாடலாசிரியர் மா உ ஞான வடிவேல் அவர்கள் எழுதிய விடுமுறை விடுமுறை கோடை விடுமுறை என்ற பாடலை செவிமடுக்கப் போகிறோம். பள்ளி பாட புத்தகங்களுக்குள் அடைப்பட்டு கிடக்கும் குழந்தைகளுக்கு இந்த கோடை விடுமுறை என்பது வெறும் ஓய்வு அல்ல, அது இயற்கையிடமிருந்தும்
இந்த உலகத்திடமிருந்தும் உலகை படிப்பதற்கான ஒரு உன்னதமான விடுதலை என்பதை அழகாக தன் கவிதை சட்டகத்திற்குள் செதுக்கியுள்ளார். வழங்கிய வரிகளுடன் மென்மையான கர்நாடிக் இசையை குழைத்து இப்பாடலை உருவாக்கியுள்ளோம். பாட்டை கேளுங்கள், கேட்டு மகிழுங்கள். விடுமுறை விடுமுறை கோடை விடுமுறை, விடுதலை விடுதலை குழந்தைக்கு விடுதலை. விடுமுறை விடுமுறை கோடை விடுமுறை, விடுதலை விடுதலை குழந்தைக்கு விடுதலை. உலகை படிப்போம் வாருங்கள், உள்ள கழிப்போம் கூடுங்கள். உலகை படிப்போம் வாருங்கள், உள்ள கழிப்போம் கூடுங்கள். பள்ளி செல்லும் பாடு இல்லை, பாட வேளை சோகம் இல்லை. விடுமுறை விடுமுறை கோடை விடுமுறை, விடுதலை விடுதலை குழந்தைக்கு விடுதலை. பறந்து கிடக்கிறது, ஆயிரம் புதுமை நடக்கிறது. தினமும் விண்மீன் பூக்கிறது, திசைகளை காற்று அளக்கிறது. விடுமுறை விடுமுறை கோடை விடுமுறை, விடுதலை விடுதலை குழந்தைக்கு விடுதலை. இயற்கை அழைக்குது கேளுங்கள், இல்லம் விட்டு வாருங்கள். பயிற்சி அதிகம் கிடைக்கிறது, பள்ளியில் கொஞ்சமே கொடுக்கிறது. விடுமுறை விடுமுறை கோடை விடுமுறை, விடுதலை விடுதலை குழந்தைக்கு விடுதலை. விடுமுறை ரசிப்பதற்கே, கூடி பழகி கழிப்பதற்கே. விடுமுறை விடுமுறை கோடை விடுமுறை, விடுதலை விடுதலை குழந்தைக்கு விடுதலை. கொட்டும் மழையில் குழையும் மணல் போல் கோடை விடுப்பில் குழையும் மனது என்று குழந்தைகளின் மென்மையான உள்ளத்தை வர்ணித்த விதம் இலக்கிய நயம். தினமும் விண்மீன் பூக்கிறது, திசைகளை காற்று அழைக்கிறது என்று இயற்கையின் பேராற்றலையும் பயிற்சி அதிகம் கிடைக்கிறது, பள்ளி கொஞ்சமே கொடுக்கிறது என்று உலகமே ஒரு மாபெரும் கல்விக்கூடம் என்ற சொல்லாடல் அருமை. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் கோவையை சேர்ந்த இளங்கவி சவ் ஆகான்சா அவர்களின் கோடை விடுமுறை வந்ததே, குதூகலமாக மனம் துள்ளுதே, பள்ளி நினைவுகள் இனிமையாய்
புதிய அனுபவங்கள் மலருதே என்ற வரிகள் பயனுள்ள வழிகளில் கோடை விடுமுறை கழிக்க வேண்டும் என்பதையும் மிக ஆழமாகவும் அழகாகவும் எடுத்துரைக்கிறது. நல்ல நூல்கள் படித்திருந்து நாளும் அறிவை வளர்த்திடுவோம், ஆசிரியர் சொன்ன அறிவுரைகள் ஆழமாய் மனதில் பதித்திடுவோம் என்ற வரிகள் விடுமுறை என்பது கற்றலை நிறுத்துவதற்கான காலமல்ல, மாறாக பாடப்புத்தகங்களை தாண்டி பொது அறிவு நூல்களையும் இலக்கியங்களையும் வாசித்து நம் அறிவை விசாலமாக்கிக் கொள்ளும் நல் வாய்ப்பு. அதே வேளையில் பள்ளி பருவத்தில் ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு ஊட்டிய நற்பண்புகளையும் அறிவுரைகளையும் மனதில் இருத்தி நம் ஒழுக்க நெறியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இவ்வரி நினைவூட்டுகிறது. மேற்கத்திய தாளக்கட்டுகளும் புல்லாங்குழலின் வயலின் மிருதங்கம் தேனிசையோடும் மெல்லிசையில் இசையை உருவாக்கியிருக்கிறோம். பின்னணி இசையின் சத்தம் குரலை மிஞ்ச விடாமல் வரிகள் முன்னிலையில் கேட்கும் வண்ணம் உருவாக்கியுள்ளோம். கேளுங்கள், மகிழுங்கள், உங்கள் கருத்தினை தாருங்கள். கோடை விடுமுறை வந்தது, குதூகலமாக மனம் துள்ளுதே. பள்ளி நினைவுகள் இனிமையாய், புதிய அனுபவங்கள் மலருதே. நல்ல நூல்கள் படித்திருந்து நாளும் அறிவை வளர்த்திடுவோம், ஆசிரியர் சொன்ன அறிவுரைகள் ஆழமாய் மனதில் பதித்திடுவோம். கோடை விடுமுறை வந்ததே, குதூகலமாக மனம் துள்ளுதே. பள்ளி நினைவுகள் இனிமையாய், புதிய அனுபவங்கள் மலருதே. தாத்தா பாட்டி கதைகளிலே தமிழின் சுவையை அறிந்திடுவோம். உறவுகள் சூழ மகிழ்ச்சியுடன் உள்ளம் நிறைய சிரித்திடுவோம். கோடை விடுமுறை வந்ததே, குதூகலமாக மனம் துள்ளுதே. பள்ளி நினைவுகள் இனிமையாய், புதிய அனுபவங்கள் மலருதே. மரங்கள் நட்டு பராமரித்து மண்ணின் பெருமை காத்திடுவோம். பறவைகள் இயற்கை உயிர்கள் மீது அன்பை வளர்த்து வாழ்ந்திடுவோம். கோடை விடுமுறை வந்ததே, குதூகலமாக மனம் துள்ளுதே. பள்ளி நினைவுகள் இனிமையாய், புதிய அனுபவங்கள் மலருதே. கோடை விடுமுறை பயனுள்ளதே, குணமும் அறிவும் வளர்ப்பதுவே.
மகிழ்ச்சி நிறைந்த நாட்களுடன் மீண்டும் பள்ளிக்கு செல்வோமே. கோடை விடுமுறை வந்ததே, தூகலமாக மனம் துள்ளுதே. பள்ளி நினைவுகள் இனிமையாய் புதிய அனுபவங்கள் மலருதே. மீண்டும் பள்ளிக்கு செல்வோமே, புதிய அனுபவங்கள் மலருதே. மரங்கள் நட்டு பராமரித்து மண்ணின் பெருமை காத்திடுவோம். பறவைகள், இயற்கை உயிர்கள் மீது அன்பை வளர்த்து வாழ்ந்திடுவோம் என்ற வரிகள் கோடையின் வெப்பத்தை தணிக்க மரக்கன்றுகள் நட்டு அவற்றை வளர்த்தெடுப்பது நம் மண்ணிற்கு செய்யும் கடமையாகும். அத்தோடு நின்றுவிடாமல் வெயிலின் தாக்கத்தால் தவிக்கும் பிற உயிரினங்களான பறவைகள் மற்றும் விலங்குகள் மீது அன்பு செலுத்தி அவற்றுக்கு உணவும் நீரும் வழங்கி பாதுகாக்கும் ஜீவகாருண்ய பண்பை நம் பிள்ளைகளிடம் இப்பாடல் விதைக்கிறது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் கோயம்புத்தூரை சேர்ந்த பாடலாசிரியர் லாவண்யா ராஜகோபால் அவர்கள் இயற்றிய முழு ஆண்டு பரீட்சையின் பரபரப்பு முடிந்து பளபளப்பாய் ஜொலிக்கும் எங்களுக்கு என்று பாடல் தொடங்கும் போதே தேர்வு முடிந்த அந்த நிம்மதியையும் குழந்தைகளுக்கே உரிய அந்த புது பொலிவையும் காட்டுகிறது. அலைபேசிகளின் திரைகளுக்கு பின்னால் முடங்கி கிடக்கும் இன்றைய டிஜிட்டல் தலைமுறைக்கு கொஞ்சம் அலைபேசியை ஓரம் வைத்த நாட்கள் என்று விளையாட்டின் முக்கியத்துவத்தையும் அண்ணன், அக்கா, பெரியப்பா, பெரியம்மா வருகைக்கு காத்திருந்த நாட்கள் என்று நம் மண்ணின் கூட்டு குடும்ப பண்பாட்டையும் மிக யதார்த்தமாக பதிவு செய்துள்ளார். மெல்லிசை பாடலின் தொடக்கத்தில் வரும் புல்லாங்குழல் மற்றும் வயலின் இசை கேட்போரை ஒரு அமைதியான கிராமத்து விடுமுறை சூழலுக்குள் அழைத்து செல்வதையை உருவாக்கி இருக்கிறோம். கேளுங்கள், மகிழுங்கள், உங்கள் கருத்தினை பகிருங்கள். பரீட்சையின் பரபரப்பு முடிந்து பளபளப்பாய் ஜொலிக்கும் எங்களுக்கு மேலும் உயர்வை முத்துக்களை அள்ளித் தந்த கோடை விடுமுறை. அண்ணன், அக்கா, பெரியப்பா, பெரியம்மா, தம்பி, தங்க, தாத்தா, பாட்டின் வருகைக்கு காத்திருந்த நாட்கள், வருகைக்கு காத்திருந்த நாட்கள். முழு ஆண்டு பரீட்சையின் பரபரப்பு முடிந்து பளபளப்பாய் ஜொலிக்கும் எங்களுக்கு மேலும் உயர்வை முத்துக்களை அள்ளித் தந்த கோடை விடுமுறை. கொஞ்சம் அம்மாவின் திட்டலுக்கு தப்பிய நாட்கள், பல ஊரு பண்டங்கள் சுவைத்த நாட்கள், பலரது கைவண்ணத்தில் சமைத்த உணவை அருந்திய நாட்கள், அருந்திய நாட்கள். கொஞ்சம் உள்ளே நிறைய வெளியே விளையாடிய நாட்கள், வெளுப்பு உடை கருப்பு உடையாக மாறி வீடு திரும்பிய நாட்கள். முழு ஆண்டு பரீட்சையின் பரபரப்பு முடிந்து கோடை விடுமுறை.
திரையரங்கம் சென்று மகிழ்ந்த நாட்கள். ஒன்றாக உண்டு ஒன்றாக உறங்கிய நாட்கள். வாழ்க்கையின் மேடு பள்ளமை உணர்த்த பரமபதம் விளையாடிய நாட்கள். பல்லாங்குழியின் மூலம் சேமிப்பை அறிந்த நாட்கள். அனைவரும் ஒரே வண்டியில் சுற்றுலா சென்ற நாட்கள். ஒரே பாடலை அனைவரும் ராகம் தாளம் ஸ்ருதி மாறாமல் பாடி இசைத்த நாட்கள். கொஞ்சம் மலை பேசியை ஓரம் வைத்த நாட்கள். பெரியவர் சிறியவர் பாராமல் விளையாட்டு மைதானத்தில் விளையாடி மகிழ்ந்த நாட்கள். முழு ஆண்டு பரீட்சையின் பரபரப்பு முடிந்து கோடை விடுமுறை. பிரிய மனம் இல்லாமல் நீங்கா விடை தந்த நாட்கள். உண்டியல் பிரம்பிய நாட்கள். பெரியவர்களின் ஆசியுடன் அடுத்த ஆண்டு படிப்பை ஆரம்பிக்க முடியும் கோடை விடுமுறை. கோடை விடுமுறை முறை. முழு ஆண்டு பரீட்சையின் பரபரப்பு முடிந்து பளபளப்பாய் ஜொலிக்கும் எங்களுக்கு மேலும் உயர்வை முத்துக்களை அள்ளித் தந்த கோடை விடுமுறை. கோடை விடுமுறை. வாழ்க்கையின் மேடு பள்ளத்தை உணர்த்த பரமபதம் விளையாடிய நாட்கள், பல்லாங்குழியின் மூலம் சேமிப்பை அறிந்த நாட்கள், பரமபதம் விளையாட்டில் வரும் ஏணியும் பாம்பும் எப்படி வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களை நமக்கு கற்றுத்தருகிறதோ அதே போல பல்லாங்குழியில் காய்களை சேர்த்து சேமிக்கும் பழக்கத்தை சிறுவயதிலேயே கற்றுத்தருகிறது என்பதை இந்த வரிகள் மிக எளிமையாகவும் ஆழமாகவும் பதிவு செய்துள்ளன. மிக நன்று. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் புதுச்சேரியை சேர்ந்த பாடலாசிரியர் நா. கிருஷ்ணசாமி அவர்கள் இயற்றிய அடியெடுத்து நடக்கும் பிள்ளையடா தினம் அன்பூட்டி பள்ளிக்கு செல்லுமடா என்று தொடங்கும் இந்த பாடல் வெறும் மதிப்பெண்கள் மட்டும் வாழ்க்கை இல்லை, சமூகத்தில் ஒரு சிறந்த ஆளுமையோடு வாழ வேண்டும், அறிவை வளர்த்து கொண்டு நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற உயரிய சிந்தனையை நமக்கு மிக ஆழமாக விதைக்கின்றன. அதிவேகமான தாளக்கட்டு இளைஞர்களை மட்டுமல்ல, கேட்போர் எல்லோரையும் அப்படியே துள்ளல் போட வைக்கும் ஒரு செம எனர்ஜெட்டிக்கான ராக் பாணியில் அமைந்துள்ளது இப்பாடல். வெற்றியே ஒரு நோக்கம் என நிமிர்ந்திடச் சொல்லும் உன்னதமான வரிகளோடு மனதிற்கு உற்சாகம் தரும் அதிரடியான இசையில் இதோ உங்களுக்காக ஒலிக்கிறது.
பள்ளிக்கு செல்லுமடா என்றும் அறிவூட்டி வழி திறக்கும் சமூகமடா அதில் ஆளுமைக்கே வழி கொடுக்கும் பாரடா. கற்றறிந்து பள்ளி முடித்த பின் கல்லூரி கடந்து வந்த பாதையும் உனக்கு தோன்றுமடா. என்னப்படி வழியெல்லாம் கால் செல்லுமடா. எதற்கும் துணிந்த மனம் வெற்றி கொள்ளுமடா. அழுமாடும் உருவமாய் இருக்க வேண்டாம். நாள்தோறும் வணங்கும் மனிதனாய் வர வேண்டும். ஒருபோதும் உனதறிவு குறைந்து விடாது. ஒரே நோக்கம் வெற்றி என நிமிர்ந்திட. மழையும் குளிரும் கோடை வெயிலும் மாற்றம் கொண்டு வருவது நாளும். குழந்தைகள் என்றும் கோடை நாளை கொண்டாடி வருவது மகிழ்ச்சி வாழ்வே. பள்ளி விடுமுறை என்ற பின்னே பார்க்கும் இடங்கள் செல்ல தோன்றும். உள்ளம் களிப்புடன் ஆனந்தம் ஆகும். உற்றாருடன் கூடி செல்வது உண்மை. விளையாட்டு கலையுடன் நாளை போக்கு. விரும்பிய உணவை உண்டு மகிழு. மறைந்த நினைவு மீண்டும் அழைக்க மாற்றம் தருமே கோடை விடுமுறை கொண்டாடு. அடியெடுத்து நடக்கும் பிள்ளையடா தினம். அன்பூட்டி பள்ளிக்கு செல்லுமடா என்றும் அறிவூட்டி வழி திறக்கும் சமூகமடா அதில் ஆளுமைக்கே வழி கொடுக்கும் பாரடா. ஒரே நோக்கம் வெற்றி என நிமிர்ந்திட. கோடை விடுமுறை கொண்டாடு. மிகவும் அருமை. கோடை விடுமுறை மாணவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். மழையின் குளிரும் கோடை வெயிலும் இயற்கையின் மாற்றங்கள் மாதிரி இந்த விடுமுறையும் மாணவர்களின் வாழ்க்கையில் ஒரு புது மாற்றத்தை கொண்டு வரும் என்று பாடல் வரிகள் மிக அழகாக விவரிக்கின்றன. விடுமுறையில் உற்றார் உறவினர்களுடன் கூடி செல்வதும் விளையாட்டுக் கலையுடன் நேரத்தை போக்குவது, பிடித்த உணவை உண்டு மகிழ்வது என விடுமுறையை கொண்டாடுவதன் உண்மையான அர்த்தத்தையும் மகிழ்வையும் இப்பாடல் நமக்கு நினைவூட்டுகிறது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் வெள்ளையம்பட்டியைச் சேர்ந்த பாடலாசிரியர் காயத்ரி தேவி அவர்கள் இயற்றிய ஏ சிங்கி ஏ சிங்கா என்ற பாடலை கேட்கவிருக்கிறோம். குறிஞ்சி நிலத்து மலை காடுகளிலுள்ள புலி, கரடி, சிங்கம் வாழும் அந்த அடர்ந்த குறிஞ்சி நிலத்திலே வெற்பனும் குறவர் குறத்தியரும் ஒன்னா சேர்ந்து மலை நெல்லும் திணையும் கொண்டு வந்து படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்கு அழகாக பூத்து குலுங்குகிற குறிஞ்சி பூவிலும் காந்தல் மலரிலும் மாலை தொடுத்து முருகக் கடவுளை தேடி எல்லோரும் விடுமுறையில் ஓடி வர்ற காட்சியை மிகவும் இயல்பாய் காட்டியிருக்காங்க. அதற்கடுத்ததாக முயலும் மானும் புலியும் துள்ளி ஓடும் முல்லை நிலத்தில் தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து வரகும் சாமையும் கொண்டு வந்து படைக்கிறாங்க. காடெல்லாம் பூத்து அசைந்தாடுகிற முல்லை மலரையும் தோன்றி மலரையும் மாலையாக தொடுத்து திருமாலின் அருளை தேடி கோடை விடுமுறையில் ஓடி வருவது அழகுபட காட்சிப்படுத்தியிருக்காங்க. தப்பு, பறை, ட்ரம்ஸ், பம்பை மற்றும் கஞ்சிரா போன்ற இசைக்கருவிகளின் இன்னிசையில் இப்பாடலை இசையமைத்துள்ளோம். உங்களுக்காக நமது வானொலியில் கேட்டு மகிழுங்கள்.
புலி கரடி சிங்கம் இருக்கும் குறிஞ்சி நிலத்திலே புலி கரடி சிங்கம் இருக்கும் குறிஞ்சி நிலத்திலே வெட்டக்குறவர் குரத்தியரும் சேர்ந்து வந்தனரே மலை நெல்லும் தினையும் சேர்த்து படைக்க வந்தனரே குறிஞ்சி பூவில் காந்தல் மலரில் மாலை தொடுத்தே அந்த முருக கடவுள் தேடி விடுமுறையில் ஓடி வந்தனரே பேரில் பாடி வந்தனரே ஏ பாடி வந்தனரே ஏ ஏ ஓ அட்டுர்ரா அட்டுர்ரா முயலும் மானும் புலியும் ஓடும் முல்லை நிலத்திலே முயலும் மானும் புலியும் ஓடும் முல்லை நிலத்திலே பொன்பல் ஆயராய்ச்சியரும் சேர்ந்து வந்தனரே வரது சாமை சேர்த்து இங்கே படைக்க வந்தனரே முல்லை தோன்றி மலரில் மாலை கொடுத்தே முல்லை தோன்றி மலரில் மாலை கொடுத்தே அந்த திருமாலை தேடி இங்கே ஓடி வந்தாரே ஓடை விடுமுறையில் ஓடி வந்தாரே அட்டுர்ரா அட்டுர்ரா ஏ சிங்கி ஏ சிங்கா கேட்கும் போதே கிராமத்து திருவிழாவிற்கு போன மாதிரி ஒரு தனி உற்சாகத்தை தருகிறது. நமது பாரம்பரிய ஐந்திணை நிலங்களையும் அங்கு இருக்கிற மக்கள், மலர்கள், உணவுகள் மற்றும் தெய்வங்களை கோடை விடுமுறை கொண்டாட்டத்தோடு இணைத்து பாடியிருக்கிற விதம் பாராட்டத்தக்கது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் திருச்சியை சேர்ந்த பாடலாசிரியர் இராம் மும்தாஜ் பேகம் அவர்கள் இயற்றிய பாடல் இன்றைய அவசர உலகிற்கு மிகவும் அவசியமான ஒரு விழிப்புணர்வு பாடலாகும். கிராமிய தாளக்கட்டோடு நாம் அன்றாடம் பின்பற்றி வரும் தவறான உணவு பழக்க வழக்கங்களை இப்பாடல் மிக யதார்த்தமாக சுட்டிக்காட்டுகிறது. பசித்த பின்னே உண்டிடுவாய், ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர்த்திடுவாய் என்று தொடங்கும் வரிகள் பசி எடுத்த பின் சாப்பிடுவதன் முக்கியத்துவத்தையும் துரித உணவுகளால் வரும் தீமைகளையும் நமக்கு அறிவுறுத்துகின்றன. கேட்கும் போதே நம்மை ஆட வைக்கும் பறை மற்றும் தவில் இசையின் பின்னணியில் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு சேர விழிப்புணர்வை தரும் இந்த அற்புதமான கிராமிய பாடல் இதோ உங்களுக்காக. நம்ம வானொலியில் கேட்டு மகிழுங்கள். தன்னே நன்னே தானே நன்னே தானே
இருப்பதனை கச்சிதமாய் சேர்த்து உண்பாய். பழங்களை நீ உண்டிடுவாய், பச்சை காய் உண்டிடுவாய். நோயற்ற வாழ்வுக்கு நொறுக்கு தீனி தவிர்த்திடுவாய். நன்னே நன்னானே, தானே நன்னானே, தானே தானே நன்னானே. காபிதே நீர் தவித்திடுவாய், காய்ந்த மல்லி நீர் குடிப்பாய். கொழுப்புள்ள இறைச்சில் மீனை குறைப்பேதா உண்டிடுவாய். நடைப்பயிற்சி செய்திடுவாய், உடல் பருமன் குறைத்திடுவாய். நடைப்பயிற்சி செய்திடுவாய், நல்லொழுக்கம் பேணிடுவாய். நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே. நன்னே நன்னே நானே, தானே தானே நான் நானே. நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே. நன்னே நன்னே நானே, தானே தானே நான் நானே. ஆஹா, மிக மிக அருமை. காஃபி தேநீர் தவிர்த்திடுவாய், காய்ந்த மல்லி நீர் குடிப்பாய். நடைப்பயிற்சி செய்திடுவாய், உடல் பருமன் குறைத்திடுவாய். நடைப்பயிற்சி செய்திடுவாய், நல்லொழுக்கம் பேணிடுவாய். உடல் பருமனை குறைத்து நல்ல ஆரோக்கியத்தை பேண வேண்டும் என்பதையும் இப்பாடல் அழகாக வலியுறுத்துகிறது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் வெள்ளையம்பட்டியைச் சேர்ந்த பாடலாசிரியர் கா காயத்ரி தேவி அவர்கள் மருதம் நெய்தல் நிலத்தை பற்றிய பாடல்களை வடித்துள்ளார். ஹார்மோனியம், புல்லாங்குழல் மற்றும் தபேலா கலந்த நளினமான தாளத்தில் உயர்துணி கிராமிய பெண் குரலில் இசை அமைத்திருக்கிறோம். கேளுங்கள், கேட்டு மகிழுங்கள். நீர் நாயும் எருமை இருக்கும் மருத நிலத்திலே நீர் நாயும் எருமை இருக்கும் மருத நிலத்திலே ஊரன் உழவர் உழக்கியரும் சேர்ந்து வந்தனரே. ஊரன் உழவர் உழக்கியரும் சேர்ந்து வந்தனரே. செந்நெல் வெண்ணெல் சேர்த்து இங்கே படைக்க வந்தனரே. செந்நெல் வெண்ணெல் சேர்த்து இங்கே படைக்க வந்தனரே. செங்கழு நீர் தாமரையில் மாலை தொடுத்தே அந்த இந்திரனின் அருளைப் பெற ஓடி வந்தாரே. ஓடி வந்தாரே, ஓடி வந்தாரே. தன்னானே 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 தன்னானே
வந்தாரே விடுமுறையில்